அதுக்கு என்ன பண்ணணும்னா மாய்ஸ்சரைசிங் லோஷன் அப்ளை பண்ணலாம். அதை அப்ளை பண்ணதுனால ஸ்கின் ஸ்மூத்தன் ஆகும், எதுவும் கிராக்ஸ் வராமல் பார்த்துக்கலாம். இந்த மாய்ஸ்சரைசிங் லோஷன் எங்கே அப்ளை பண்ணணும்னா கால் மேலேயும் கால் கீழேயும் அப்ளை பண்ணலாம், தவிர கால் விரல் இடுக்கில் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்க. அடுத்த டிப் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் நைட் தூங்கும் போது ஒவ்வொரு வாட்டி கால் பாதங்களை பார்க்குறது நல்லது. திருப்பியும் ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப், பெருங்கால் நடக்கிறது அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஷூஸும் சாண்டில்ஸும் உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டான சைஸ் வாங்குறது நல்லது. ஒவ்வொரு வாட்டியும் லூக் வார்ம் வாட்டர், அதாவது வெதவெதப்பான தண்ணீரில் காலை க்ளீன் பண்ணிவிட்டு சாஃப்ட் டவலில் துடைக்கிறது நல்லது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கால் பாதிப்பு வராமல் தடுக்கலாம். குறிப்பாக இந்த மழை காலத்தில் வர இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கலாம்.